பிரக்சிசம்னா என்னங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலி டியூரிங் ஸ்லீப் அன்இன்டென்ஷனலாக டீத்தை கிரைண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹேபிட் தான் பிரக்சிசம். இதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன்ஸ் ஆர்எல்ஸ் எனி ஸ்லீப் டிஸார்டர்ஸ் இருந்தாலோ இல்லை ஸ்ட்ரெஸ்னாலையுமே பிரக்சிசம் டெவலப் ஆகும். இதனால கண்டிப்பாக டிஎம்ஜேயில் ஒரு பெயின் அண்ட் ட்ரபிள் ஃப்யூச்சரில் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஆக்சுவலி இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா நைட் கார்டுன்னு சொல்லுவோம். ஒருவேளை அந்த ஹேபிட் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, இல்லை நீங்கள் யாராவது நோட் பண்ணி சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் உங்கள் டென்டிஸ்ட் கிட்ட நீங்கள் ரீச் பண்ணிங்கன்னா தே வில் கிவ் அ நைட் கார்டு. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெட்டர் ரிசல்ட் கொடுக்கும். தேங்க்யூ.